ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நாமிகா இனோவேஷன் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பேர் என்னென்னா கொள்ளு ரசம் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொள்ளு ரசம் நம்ம சளி பிடிச்சா சளிக்கு ரொம்ப நல்லது. கொள்ளு ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் மிளகு, கொஞ்சம் புளி, கொள்ளு, கருவேப்பிலை, 10 பூண்டு, ஜீரகம், கொத்தமல்லி, ஒரு தக்காளி, 3 டீ கரண்டி கொள்ளு வறுத்துக்கலாம். கொள்ளு நல்லா வறுத்ததுக்கு பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். 1 டீ கரண்டி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீ கரண்டி மிளகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 டீ கரண்டி ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு வாரம் அரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சதுக்கு அப்புறம் இந்த பதத்துக்கு வந்துடணும். இதுலேயே ஃப்ரெண்ட்ஸ் 10 பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம அரைஞ்சி வச்ச ஒரு தக்காளி இதுலேயே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பிறகு இதையும் நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் அரைச்சாச்சு. நல்லா எல்லாத்தையும் நல்லா அரைச்சதுக்கு பிறகு புளி தண்ணி, கரைச்சி வச்ச புளி தண்ணியில் இது சேர்த்துக்கலாம். எலுமிச்சை அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சதுக்கு பிறகு கொள்ளு, கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, ஜீரகம் எல்லாமே நம்ம அரைச்சி பார்த்திங்களா, அதுவும் இதுலேயே சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் இதிலே சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கலரிக்கலாம். மூணு டீ கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் கிளற விடலாம். கரைச்சி வச்ச புளி, கொள்ளு தண்ணி இதிலே சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கொள்ளு ரசம் ரெடி. இந்த கொள்ளு ரசம் நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட், ஷேர், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய்.